யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ராவல் பண்ணும்போது வந்து நம்ம செலவு அதிகமாக வர விஷயம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஹோட்டல் எக்ஸ்பென்சஸ் அதெல்லாமே. ஏன்னா வந்து எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி ரூம்ஸ் இருக்காரு. அந்த மாதிரி டைமில் வந்து நம்மளுடைய ஹார்டர் மணி யூஸ் பண்ணாமல் நம்ம தனியாக மணி மேக் பண்ணக்கூடாது நினச்ச பினோமோ மூலியமாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஸோ கைஸ் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது முன்னாடி ஒரு அமௌண்ட் டெபாசிட் பண்ணி வச்சிருக்கணும். ஸோ இப்போ வந்து எதாவது இன்வெஸ்ட் பண்ணுறது சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா 1 செகண்ட் அந்த 1 ஹவர் வரைக்கும் நம்ம எந்த டைம் ஃப்ரேம் நம்ம செட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறது சூஸ் பண்ணிக்கிறோம். 7,000 இன்வெஸ்ட் பண்ணுறேன். இந்த கிராஃப் இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிராஃப் தான் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணணுமே. மேலே போய் 7,000 இன்வெஸ்ட் பண்ணுறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 7,000 இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். அண்டு 12,810 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா மேக் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த விதமான சார்ட் டைப் வேணால் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த விதமான இண்டிகேட்டர்ஸ் வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இண்டிகேட்டர்ஸுடைய கலர்ஸ் முதல் கொண்டு எல்லாமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு $1,000 டெமோ அக்கௌண்ட் கொடுத்துருப்பாங்க. அதனால் பழகிட்டு அதுக்கப்புறமா ரியல் அக்கௌண்ட் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்களும் பினோமோல மணி மேக் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ஸோ கைஸ் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டே வந்துச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கூட ரைட் பண்ண போகிற டே. ஸோ நம்மளுக்கு ஃபோட்டோ ஷூட் பண்ணாங்க பார்த்தீங்களா. அவங்க வந்து இப்போ தான் கால் பண்ணாங்க. தட் வந்து ப்ரோ செம்மையாக மழை பெஞ்சிட்டு இருக்கு, கிளம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் மழைநாள் அப்படின்னு சொல்லிட்டு. ராம் வந்துக்கிட்டு இருக்கான். ஸோ பிரதீக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட் பிளான் பண்ணி நேற்று நைட்டு வித்தின் ½ an hour அப்படி ஃப்ளைட் டிக்கெட்டை புக் பண்ணி அப்படி கிளம்பி வந்தாச்சு. ஸோ 15 minutes packing. 15 minutes packing and 20 minutes airport. வந்து என்னுடைய எல்லா ரைடிங் ஜாக்கெட்டையும் குவிச்சு வச்சுருக்கேன். ஒன்று வந்து இந்த மேடமுக்கு, இன்னொன்று வந்து ராமுக்கு, இன்னொன்று எனக்கு. என்னுடைய ரைடிங் ஜாக்கெட்டு, ரைடிங் ஷூஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆஃப்ரிக்காலேயே வச்சுட்டு வந்தேன். ஸோ சர்டிஃபிகேட் கிளம்பியாச்சு. அண்ட் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பிரதீக்ஷா ஓட்ட போகிற பைக்கு. ஆக்சுவலாக நம்ம ஆண்ட்ரூ இருக்கார் பார்த்தீங்களா, பைக்கர்ஸ் சாய்ஸு. ஸோ அவருடைய குரூப்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைக் வாங்கி கொடுத்தாரு. நேற்று நைட் அர்ஜென்ட்டாக இந்த மேடமுக்காக ரெடி பண்ணோம். போகலாங்களா? ஏதோ நம்ம ராமும் வந்துட்டான். ஓகே ஜோயா, ஆஃப்டர் வெரி லாங் டைம் நம்ம ஜோயாவில் எடுக்கிறோம். ராயல் என்ஃபீல்டு ஜாக்கெட்லாம் போட்டுக்கிட்டு. கமான் மச்சான் ஏறு. ஆளாளுக்கு ஃபுட்ரெஸ்ட் இல்லையா? சூப்பர்ரா. சார் மாட்ட மறந்துட்டேன் மச்சான். அட்ஜஸ்ட் பண்ணிக்கடா போகலாம். காலை வைக்கிறதுக்கு இருக்குல்ல எதனா சைடில் அந்த இது இருக்குது பாரு, அதில் வச்சுக்கோ காலை. எடுத்த உடனே மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு கைஸ். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு மீட் அப் பாயிண்ட் வந்து வண்டலூரில் இருக்க அந்த தலப்பாக்கட்டி பிரியாணி இருக்குல்ல, அங்கே தான் வந்து வர சொல்லியிருக்கோம். ஒருத்தர் மட்டும் வந்துட்டேன்னு சொல்லிட்டு கால் பண்ணலாம். மற்றவங்களாம் இன்னும் எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ அதனால் அங்கே போயிட்டு வெயிட் பண்ணுவோம். எல்லோரும் வந்ததுக்கப்புறம் கிளம்புவோம். ஹோப்ஃபுல்லி வந்து இன்றைக்கி ரீச் ஆகிடுவோம் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 580 கிலோமீட்டர் ஊட்டிக்கு போகிறதுக்கு 12 மணி நேரம் காட்டுது. எனக்கு அங்கெல்லாம் ஓட்டிகிட்டு வந்து இங்கே வந்து என்னடா இது 580 கிலோமீட்டருக்கு 12 மணி நேரம் காட்டுதுடா அப்படின்ற மாதிரி இருக்குது. இருக்கிறதுல ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா வந்து நம்மளுடைய ஜோயாவில் வந்து நான் டயர் மாற்றலை. ஏன்னா டயர் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கல. ஒரு டயரும் வேறு கம்பெனி வேறு மாடலில் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா டயர் மாற்றவே இல்லை நான். ஸோ ஓகே ஒரேடியாக வந்து போயிட்டு வந்துட்டு மாற்றிக்கலாம்னு சொல்லிட்டு. அதனால் வந்து நம்மளுக்கு சுத்தமாக க்ரிப்பு இருக்குமான்னு தெரியல. ஃப்ரண்ட் டயரில் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக க்ரிப் இல்லை. அதனால் நிறைய சான்சஸ் இருக்குது கீழே வாரி விடுறதுக்கு. பார்த்தீங்கன்னா வந்து ஃபைனலி வந்து வந்தாச்சு. அண்ட் இதோ வந்துட்டாங்க. ஐயோ ஓகே. ஸோ இதை வந்துட்டாங்க. ப்ரோ எல்லாம் ரெடியா? காலையில் ஆரம்பிக்கும் போதே சம மழை. என்னடா மலையில் நினைச்சு வந்துட்டேன் நான். வேற மாதிரி மலையிலே வா அப்படின்ட்டாரு. ஆமாம் நானும் அதான் யோசிச்சேன். மழை பெய்ஞ்சாலும் பரவாயில்ல நம்ம கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விடியறதுக்காட்டி கிளம்பணும்னு சொன்னாரு. ஆமாம் ஆக்சுவலாக 5 மணிலாம் வந்து நான் 3 மணிக்கெலாம் எழுந்திட்டேன் ப்ரோ. நீங்கள் வேணாம் ப்ரோ. நான் நைட் தூங்கவே இல்லை ப்ரோ. நீங்கள் உங்கள் கூட ரைட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. சரி ப்ரோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு எப்படின்னா 90 ப்ரோ. உங்கள் வண்டி எவ்வளோ ஸ்பீடு மெயின்டைன் பண்ண முடியும்? 90-80 போகலாம்ல. 90லேயே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. கரெக்டாக 100 கிலோமீட்டர்ஸ் ஒன்ஸ் பிரேக் எடுக்கலாம். எல்லாருமே கேதர் ஆகிட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் ஆகலாம். ஸோ அதுக்கு நடுவில் வந்து கொஞ்சம் தூரத்துக்கு நம்ம வந்து எல்லாருமே ஒன்றா போகலாம். ஸோ ஓகே இல்லை பின்னாடி அந்த மாதிரி ஆகலாம். பட் ஆனால் வந்து முன்னாடி போகிறவங்களை ஓவர்டேக் பண்ணிட்டு போகாதீங்க. பின்னாடி வரவங்களுக்கு பின்னாடியும் போயிடாதீங்க. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ ஆல்ரெடி சொல்லிட்டீங்க. இன்னொரு வாட்டி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க. என் பேர் சிவராஜ்குமார். நான் வந்து SRM காலேஜில் படிக்க 19 இயர்ஸ்லாம் ஆகுது. ஆமாம் ஆமாம். என் பேர் விக்னேஷ். நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன். போ பழகிடும். இன்னும் 2 நாள் இருக்குல்ல. ஹலோ, என் பேர் டில்லி பாபு. நான் பிஸ்னஸ் பண்ணேன். சாமா ப்ரோ சாமா.
ஸோ ஆக்சுவலாக வந்து 5 பேரை செலக்ட் பண்ணியிருந்தோம். அதில் 2 பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து ரைடிங் ஜாக்கெட் இல்லைன்னு சொல்லிட்டாரு, இன்னொருத்தர் வந்து வர முடியாது ப்ரோ அப்படின்ட்டாரு. அதை வந்து அவங்க அன்றைக்கி நைட்டே சொல்லியிருந்தாங்கன்னா வேறு ஒரு 2 பேர் வந்திருக்கலாம். பட் நான் ரியலி சாரி, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எங்களால் என்ன பண்ணி எப்படி பண்ணி செக்ரிகேட் பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ அதனால தான் எதுவும் பண்ண முடியல. ஸோ வந்து இந்த பைக்ஸ் தான் வந்து போகுது இப்போது. நம்ம ஜோயா, அதுக்கப்புறமா வந்து அப்பாச்சி, அதுக்கப்புறமா ஹார்னட்டு, தென் R15. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேஷன் ப்ரோ இருக்குது. நான் கூட வந்து ஆக்சுவலாக லைட்டாக ஒரு விதமான ஒரு பயம் உள்ளுக்குள்ளே இருக்குது. ஏன்னா வந்து R15 ஓகே, ஹார்னட் ஓகே, இதெல்லாமே ஓகே. பட் ப்ரோ வந்து எப்படி வந்து கோப்பப் பண்ண போகிறான்னு தெரியல. எனக்கு என்னென்னா வந்து நம்ம ஆல்ரெடி சென்னை டு கன்னியாகுமரி வந்து நம்ம டியோவில் ஒரு வாட்டி பண்ணியிருக்கோம். ஸோ வந்து அதுலேயே பண்ண முடியுதுன்னு போது பேஷன் ப்ரோவில் பண்ண முடியாதான் என்ன ப்ரோ, லதாக்கே பண்ணுறாங்க இதில். ஸோ அதனால் நம்ம ஃபண்டாக செம்மையாக என்ஜாய் பண்ண போகிறோம். இப்போ இன்னும் 2 பேருக்காக வெயிட்டிங்கு. நான் மோட்டோ மதராசி டீம் இருக்காங்க பார்த்தீங்களா, மழை பெய்யுதுன்னு வீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள தான் சீக்கிரம் கிளம்பி வாங்கன்னு சொல்லியிருக்கோம். ஸோ அவங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டுருக்கோம். வந்தவொடனே இங்கே கிளம்ப வேண்டியது தான். ஸோ கிளம்பும்போது அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஸோ கைஸ் தட்ஸ் இட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக இங்கே வெயிட் பண்ணாமல் அடுத்து செங்கல்பட்டு டோல்கிட்ட வெயிட் பண்ண போகிறோம். ப்ரோ நம்ம 2 பேர் சேம் பேண்ட்டு, நானும் உள்ள அதே பேண்ட் தான் போட்டிருக்கேன். அவங்க லாஸ்ட்டில் வருவாங்க, நம்ம முன்னாடி போயிடலாம். ஸோ தட்ஸ் இட் கைஸ், கிளம்பியாச்சு. இப்போது பிளான் படி 5 பேரை கூப்பிட்டு போகணுன்னு சொல்லிட்டு தான் நான் கூட நேற்று வந்து சரி லாஸ்ட்டாக ஒரு 2 பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க சரி ஓகே நீங்களாச்சும் வர சொல்லலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வந்து எல்லாருமே ஸ்பேம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மெயிலில், இன்ஸ்டாவில் ஸ்டோரி போட்டோன்னே. பட் ரியலி சாரி கைஸ், ஏன்னா வந்து என்னால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையுமே வந்து கூப்பிட்டு போக முடியல. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூஸ் பண்ணி கூப்பிட்டு போகிறேன். என்னென்னா வந்து என்கிட்ட வந்து யாராச்சும் கேட்டாங்கன்னா என்னால் வந்து இல்லைன்னு சொல்லவே முடியாது. எனக்கு அது சொல்கிறது தெரியவே தெரியாது எனக்கு எப்போவுமே. எனக்கு வந்து அவங்க 2 பேர் கேட்கும்போது வந்து அவங்கக்கிட்ட இல்லை ப்ரோன்னு சொல்கிறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. ஐயோ என்னடா இல்லைன்னு சொல்லிட்டோமே. எனக்கு நைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக தூக்கமே வரல எனக்கு. அப்படியே அதே யோசிச்சுட்டே இருந்தேன். சரி இவங்க 2 பேர் கேன்சல் ஆகிட்டாங்க, சரி அவங்களை கூப்பிடலான்னு சொல்லிட்டு அப்படிலாம் யோசிச்சு பார்த்தேன். பட் வந்து கடைசியில் அதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. நிறைய பேர் கேட்டு நாங்கள் அதுவே வந்து எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. ஸோ பிளான் என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம ஊட்டிக்கு போய்ட்டு நாளைக்கு வந்து நம்ம வந்து ஊட்டியில் வந்து சுற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா அதுக்கு மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி ரிட்டர்ன் வர போகிறோம். இதுதான் பிளானு. ஸோ இன்றைக்கி வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஊட்டி போய் சேர்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஏன்னா 12 மணி நேரம்னு சொல்லிட்டு காமிச்சிது, எனக்கு சுத்தமாக ஐடியா கிடையாது. ஸோ இப்போதைக்கு செங்கல்பட்டு தாண்டி போய் நிற்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஓகே கொஞ்சம் வார்ம் அப்காக வந்து ஒரு 70லேயே ஓட்டிகிட்ருக்கேன். எல்லாரையுமே வந்து 80-90 மெயின்டைன் பண்ண சொல்லியிருக்கேன். ஸோ பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு பிரேக்கு நிப்பாட்டியாச்சு. தான் ப்ரோ, நீங்கள் டக்குன்னு ஸ்லோ பண்ணுறீங்க, நான் அப்படியே பின்னாடி அப்படியே முன்னாடி வரேன். ஆமாம் கொஞ்சம் கேப் விட்டு வந்துக்கலாம் அதுக்கப்புறம். ஸோ கைஸ் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 2 பேரும் வந்துட்டாங்க. ஸோ டாமினாரு, அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய ஜோயாவுடைய தம்பி. நீங்கள் லீட் பண்ணுங்க முன்னாடி, ஓகேவா? நீங்கள் 2 ப்ரோ நீங்கள் வந்து சென்டரில் இருங்க, நானும் பிரதீக்ஷா லாஸ்ட்டில் வரும். இல்லை பிரதீக்ஷா அப்பப்போ அது அவுட் ஆஃப் கண்ட்ரோல் பைத்தியம். ஓகே யோ பைத்தியம். What? பைத்தியம். Bike? பைத்தியம். Paikyam? What? क्या है Paikyam? மென்டல். You are Paikyam. Over Paikyam. ஸோ அடுத்த 100 கிலோமீட்டர்ஸில் வந்து பிரேக் எடுக்க போகிறோம். ஓகே ஆல் செட்டா, எல்லாரும் மலைக்கு எல்லாம் ரெடி ஆயாச்சு. போச்சா சோனமுத்தா? R15 சோதனைகள். ஸோ எங்கே வந்து பார்த்தீங்கன்னா 530 கிலோமீட்டர்ஸ் காட்டுது. 10 hours 36 minutesன்னு சொல்லிட்டு ஈவினிங் 6 o'clock ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது கூகுள் மாதாஜி. ஆக்சுவலாக செம்ம எக்ஸைட்டடாக இருக்கேன். பட் ஆனால் ரைடு வந்து சேஃபாக முடியணும், அதுதான் மேட்ரு. போய் ரீச் ஆகிட்டோன்னா அதுக்கப்புறம் ஃபன்னு ஸ்டார்ட்டு வேறு லெவலில். கையில் கைட்டி எடுத்துக்க அப்படியே. அவ்வளோதான் எடுத்துகிட்டு வந்துரு. சல் ஆக்சுவலாக பிரிட்ஜ் மேலே நிப்பாட்டக்கூடாது. பட் ஆனால் வந்து ரிஸ்க்காக போயிட்டுருக்கோம். அது டயரில் கேரில் போய் மாட்டிருந்ததுன்னா ரிஸ்க் ஆகிடும். அதனால தான் அப்படியே நிப்பாட்டிட்டோம். இன்னொன்று ஒரு விஷயம் என்னென்னா வந்து ஃப்ரெண்ட்ஸும் கூட இருக்காங்க, ப்ளஸ் வந்து நம்மளுடைய சிவி ஃபேமிலியும் கூட இருக்குன்னும் போது வந்து அதோடைய சந்தோஷமே வேறு லெவலில் இருக்குது. பட் நான் ரியலி சாரி கைஸ், எனக்கு வந்து இன்னமும் மனசு அப்படியே உறுத்திக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் என்னால் கூப்பிட்டு வர முடியலன்னு சொல்லிட்டு. பட் இன்னொரு வாட்டி வந்து பெருசாக பிளான் பண்ணுவோம். கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஒன்றா போகலாம் நம்ம.
பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுலாம் மச்சான். அவருக்கு எதனா காசு இருந்தால் கொடுறா. மழையில் பாவம் பர்ஸில் இருந்து எடுத்து கொடுறா அவருக்கு. இல்லை பஸ் ஓட்டே எடுத்துட்டாங்க. எவ்வளோண்ணா? நம்பி குடிங்க, சாப்பாடு எங்கே தெரியும், ஒரிஜினல் தெரியும். ராஜபால கொடுங்க. எவ்வளோ? 100 ரூபாய் காய்த்த கொடுத்துரு. 500 ரூபாய் சொத்து ராஜா. ஒரு 200 கொடுங்க. மக்கள் ஒன்று போதுண்ணா. ஐயா போடுங்க. ராஜபால பிறந்த மக்கள் மேலே ராஜபால இருக்கு. சார் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுன்னா கொடுக்குறேன். வீரல் எங்க மக்கள் பல் இன்னொரு ஒரு 100 கொடுறா பாவம்டா. ராஜபால இருக்கு. நாங்களாம் சார் பாவம் மழையில் நின்றுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இங்கே ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டி இருக்கோம். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ப்ரோ எப்படி இருக்கு ரைடு? சூப்பராக இருக்குது ப்ரோ. நான் எனக்குள்ளே நானே பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு வரேன். நானும் அதுதான் பண்ண வேண்டியது இருக்கு. ஏன்னா இன்டர்காம் ஒர்க் ஆக மாட்டேங்குது. என்னென்ன பண்ணுறாரு பாரு. சொல்ல முடியாததெல்லாம் தம்பி சொல்ல முடியாது. ஆரம்பிச்சு செங்கல்பட்டில் ஆரம்பித்த மழை இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கவே இல்லை. அப்படியே வந்து லைட்டாக தூரல் போடுற மாதிரியே போட்டுட்ருக்கு. தெரியல என் கோப்ரோலாம் என்ன நிலமையில் இருக்குன்னு சொல்லிட்டு. முதல்ல அதை வந்து வாட்டர் ப்ரூஃப் பண்ணுறீங்க. ஏன்னா பக்கத்தில் எதனா செலோ டைப் தான் வாங்கி ஓட்டணும். தூக்கம் வருதா உங்களுக்கு? நைட் ஷிஃப்ட் வேலை பண்ணிட்டு வந்துருக்கீங்க. உங்களுக்கு தூக்கம் வந்ததுன்னா டப்புன்னு சொல்லுங்கள். ராம வண்டி ஓட்ட சொல்கிறேன். நீங்கள் அப்படியே பின்னாடி உட்காந்துக்கோங்க. ஏன்னா எனக்கே தூக்கம் வருது பயங்கரமாக. ரொம்ப வந்து பொறுமையாக போயிட்டுருக்கோமா, அதனால் வந்து செம்மையாக தூக்கம் வருது. பட் ஆனால் வந்து சூப்பர். ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒரு 410 கிலோமீட்டர்ஸோ சம்திங் நம்ம தான் பேலன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து இட்லி சாப்பிட்டுருக்கோம். இட்லி காலி ஆச்சு, அதனால வந்து மறுபடியும் தோசை ஆர்டர் பண்ணுவோம். இங்கே ஒரு மேடம் என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க, வெஜிடேரியன் ஹோட்டலில் வந்துட்டு முட்டையை ஒளிச்சு வச்சு சாப்பிட்டுருக்காங்க. అయిపోయిందా? முட்டையை ஒளிச்சு வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கு. ஸோ நல்லா டுக்காட்டி ப்ரோ நீங்கள் போங்க. இல்லை அவர் வந்துட்டோம், அவர் தான் வேணும். டேங்க் ஃபுல் பண்ணி தான் கிளம்புனீங்களா நீங்கள்? ஆமாம், நான் நேற்றே பண்ணிட்டேன். என்ன தலை டுக்காட்டி இவ்வளோ லேட்டாக வருது? ப்ரோ போங்க, லீட் பண்ணுங்க. யார் லீட் பண்ணுறீங்க? பண்ணுங்க. ஓகே கைஸ், இப்போ இங்கே கிளம்பியாச்சு. நம்ம பொறுமையாக கடைசியாக போவோம். என்ன ஒரு அதிசயமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? என்ன பண்ணுறது, பிரேக் எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. என் வண்டியிலலாம் ஆஃப் டேங்க் இருக்குது. பட் இருந்தாலுமே வந்து எல்லாருமே வந்து ஃபியூல் போட சொல்லிட்டேன் நான். பிகாஸ் ஒரு இப்போ ஃபுல் பண்ணிட்டோன்னா அதுக்கு அடுத்தது வந்து ஒரு வாட்டி நிப்பாட்ட தேவையில்ல. கரெக்டாக வந்து டைமிங்கில் நிப்பாட்ட முடியும். அப்போ தான் சொல்லிட்டு அப்படியே ஃபுல்லாக மழை தான். செம்ம. ஆனால் ஒரு மான்சூன் ரைடு. ஆனால் இன்னும் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஊட்டிக்கு போகிறதுக்கு 401 கிலோமீட்டர் கரெக்டாக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்து 250 கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் நாங்கள். ஸோ 6:32க்கு ரீச் ஆகும்னு சொல்லிட்டு. எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய கெஸ்ட் படி 9 மணி 8 to 9 வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆகுவாங்க. அதுதான் என்னுடைய கெஸ்ட்டு. ஏன்னா வந்து நம்ம நிப்பாட்டி ஒரு இடத்துல நிப்பாட்டோம்னா வந்து எல்லோரும் கிளம்புறதுக்கே வந்து ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஆகிடுது. ஸோ அதனால் அடுத்து ஒரு 2 பிரேக் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ 2 பிரேக்குக்கும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருந்தாலும் 1 மணி நேரம் ஆகும். அதனால் கண்டிப்பாக வந்து 9 மணிக்கு ரீச் ஆகும்னு நினைக்கிறேன். ஜாலியாக பொறுமையாக ஓட்டிகிட்டு வந்தேன் நம்மளால கூட. நீங்கள் போங்க நீங்கள். சரி நம்ம முன்னாடி போகிறது நல்லா தான் ப்ரோ. இது மாதிரி முன்னாடி யாராச்சும் போயிட்டாங்கன்னா ஓகே, இங்கே இந்த டெஸ்டினேஷன் தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் வந்துடலாம் டக்குன்னு. எடுத்துறீங்களா? நான் எங்கேயா உன்னை ரெக்கார்ட் பண்ணுறேன், நீயா வழியே பார்த்தீங்கன்னா வந்து அடுத்து ஒரு பிரேக் எடுத்தாச்சு. என் வாய்ஸ் கேட்குதா இல்லைன்னா தெரில. இப்போதைக்கு பிரேக் எடுத்துட்டோம், அவ்வளோதான். கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அது பாருங்க. அப்படியே எல்லாரும் கையை காட்டுங்க. எல்லாரும் லைனாக கையை காட்டுங்க. நம்ம தான் க்ளவுஸே போடலையே. இவர் போய் க்ளவுஸோட காட்டுறாரு. இவர் ஓகேப்பா, இவர் பரவாயில்ல. எவ்வளோ என் கையில் அதை பாருங்க ஃபுல்லாக சாயம். இப்போ கை கழுவுனேன். 3 பேர் மட்டும் பார்த்தீங்கன்னா முன்னாடி லீட் ஆகி போய்கிட்டு இருக்கோம். ஸோ பின்னாடி டெய்ல் எண்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மദ്രാசி டீமு, அதுக்கப்புறமா வந்து டெல்லி ப்ரோ எல்லாருமே இருக்காங்க. எனக்கு என்ன ஒரு பயமாக இருக்குன்னா, இப்போ எல்லாருமே வந்து தொப்பக்கட்டையாக நனைஞ்சிட்டோம். ஸோ மேலே ஏறும்போது வந்து குளிர் எப்படி நாங்கள் ஆச்சு பரவாயில்ல. நான் பிரதீக்ஷாலாம் வந்து கொஞ்சம் வந்து இதெல்லாம் போட்டிருக்கோம், ரெயின் லேயரு அது இதுன்னு சொல்லிட்டு. மற்றவங்க வீட்டெலாம் வந்து ரெயின் லேயரும் இல்லை, ஃபுல்லாக நனைஞ்சிட்டாங்க கீழெல்லாம்.
ஸோ அதுதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அங்கே வேறு ரூம் புக் பண்ணிட்டேன். இல்லைனா வந்து ரூமை கேன்சல் பண்ணிட்டு கூட நான் கீழே மேட்டுப்பாளையத்தில் ரூமை புக் பண்ணிட்டுருப்பேன். பட் கேன்சல் பண்ணால் வந்து கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டு ரூமு. ஸோ மொத்தமாக போயிடும். அதனால் வேறு வழியே இல்லை, போய் தான் ஆகணும். இதெல்லாம் ஆனால் பைக்கர்ஸ் வாழ்க்கையில் சகஜம். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் முன்னாடி வந்துவிட்டோம். அவங்க வந்து பெட்ரோல் போட போகிறாங்கன்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திலீப் ப்ரோவோட வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிலேட்டர் ஒயர் கட் ஆகிடுச்சான். ஸோ அதனால் வந்து அவர் ஏதோ கம்பிலாம் கட்டி எடுத்துகிட்டு வராராம். அதான் சொன்னோம் சேலத்திலே மாற்றிருங்க ப்ரோ. நாங்கள் கரெக்டாக சேலத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் எடுத்து அந்த ஹைவேல வந்து நின்ட்டோம் நாங்கள். ஸோ ஓகே சேலத்துலேயே அங்கே வந்து மாற்ற முடியுதா பாருங்கள், மாற்றிட்டு வந்துருங்க, இங்கேயே வெயிட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்கோம். என்ன ப்ரோ சூப்பராக போயிட்டு இருந்துச்சு. சடன் நியூஸ் வந்து இப்படி ஆயிடுச்சு. ஆமாம் நாங்கள் ஆக்சுவலாக வந்து ஓகே பின்னாடி இவங்க 2 பேர் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டோம். அவர் கூட வருவாங்க போல இருக்குன்னு பார்த்தா இவங்களும் வந்துட்டுருக்காங்க அவரை தனியாக விட்டுட்டு. ஆக்சுவலாக அவங்க தூக்கம் வருதுன்னு சொல்லி முன்னாடி வந்துட்டாங்க அவங்க. ஆமாம் ஸோ அவர் மனுஷன் இப்போ அங்கே அவருக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஹோப்ஃபுல்லி வந்து சீக்கிரமாக வந்துடுவார்னு நினைக்கிறேன். ஸோ அதான் யோசிச்சு மழை கொஞ்சம் நின்றுருக்கு. ஆமாம் இவ்வளோ நாள் மழை ஃபுல்லாக கையெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள் ஃபுல்லாக எல்லாரோட கையும் என் ஃபோனுக்குள்ளெல்லாம் தண்ணி போயிடுச்சு. ஃபோன்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு ஃபுல்லாக. ஃபோன் கேஸ் வாட்டர் ட்ராப் மாதிரி ஆகிட்டு. ஸோ வந்து உட்காந்து ஜூஸ் குடிச்சிட்டு இருந்தோம். ஸோ அப்படியே நான் வந்து பன்னீர் பர்கர் ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கேன். இங்கேயே வந்து லஞ்செல்லாம் முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லஞ்செல்லாம் சாப்பிட்றதுக்குள்ளே அவர் வந்துட்டார்னா அவருக்கும் எதனா பார்சல் வாங்கிக்கலாம். அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். இப்போ அவர் பைக்கை வந்து நம்ம எங்கன்னா நிப்பாட்டி வச்சுட்டு யார் கூடயா பில்லியனாக உட்கார வச்சிடலாமா அவரை அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். இல்லை ப்ரோ ஆக்சுவலாக அது ஓட்டலாம். அவர் வந்து சர்வீஸ் பண்ணியிருந்தார் நேற்று. பட் என்னன்னு தெரியல, ஒருவேளை மலையில் ஓட்டிகிட்டு வந்ததுனால மேபி இருக்கலாம். அதே மாதிரி ஹார்னட்டும் பார்த்தீங்கன்னா ஸ்டாலிங் ப்ராப்ளம் வந்திருக்கு. ஒரு மாதிரி வந்து வண்டி அடைக்கிற மாதிரியே அந்த கார்பரேட்டர் வந்து அடைச்சி போகும்ல. ஸோ வந்து அதை அடைச்சி போகிற மாதிரி இருக்கான். ஸோ இல்லாததெல்லாம் வந்து இந்த ரயிலில் வந்துகிட்டு இருக்கு நம்மளுக்கு. இதை பாருங்க சாவி ஆன் பண்ணி விட்டுருக்கான் அப்படியே. இவ்வளோ பேசுகிற பேச்சு வண்டி சாவி ஆஃப் பண்ணுன்னு தோணுச்சா உனக்கு? விடுங்க, இன்ஜின் ஆஃப் பண்ணியிருக்கேன். இன்ஜின் ஆஃப் சாவி ஆஃப் பண்ணும். இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 200 கிலோமீட்டர் ஆக்சுவலாக. எப்படி இந்த பைக் ஓட்டுறதுக்கு? ஜாலியாக இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக நீ ஓட்டுறதை பார்க்கும்போது எனக்கு பயமாக இருக்குடா, எங்கே போய் சுருவ போறியோடு. ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிடுச்சு ஆல்ரெடி எனக்கு முன்னாடியே. ஸோ சாப்பிட்டு முடிச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 220 கிலோமீட்டர் 210 கிலோமீட்டர் என்னங்க. ஸோ ஒரே பரட்ட போகிறோம். ஒரு வழியாக ஃபைனலி எல்லாமே சார்ட் அவுட் பண்ணி கிளம்பியாச்சு. யூட்டன் என்ற போயிட்டே இருக்காங்க. நாங்கள் வந்து காலை வர ஆகுது ப்ரோ. நான் தூங்கிட்டேன் ப்ரோ. தெரியுது, பார்த்தாலே தெரியுது. நான் சம்மத்துக்கும் தூங்கிட்டேன். ஒரு ஆளை போட்டு ஜாலியாக தூங்கிட்டு வரீங்க. நான் தூக்கலாம். ஒரு பின்னாடி ஓட்டி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தூக்கமே வந்துருச்சு. அப்புறம் ஒரு 10 கிலோமீட்டர் வந்து ராம ஓட்ட விட்டு அப்படியே பின்னாடி படுத்துட்டேன் நான். செம்ம தூக்கம் அப்படியே பயங்கரமான தூக்கம். எதுவும் இல்லை ப்ரோ. இந்த மனுஷன் வேறு கேமரா வச்சுக்கிட்டே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 100 கிலோமீட்டர் இன்னும் பேலன்ஸ் இருக்குது, போய் ரீச் ஆக வேண்டியது. அண்டு ஏதோ 6 மணிக்கு மேலே போனால் வந்து மேலே விட மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம். பட் ஆனால் வந்து போயிடலாம், புக்கிங் இருக்குது நம்மகிட்ட, ரூம் புக்கிங் இருக்குது, அதனால் போயிடலாம், பிரச்சனை இல்லை. ஸோ அப்படியே எங்கள் ஜூஸ்லாம் குடிச்சிட்டு ஹைட்ரேட் ஆகிட்டு டப்புன்னு கிளம்பிடலாம். எல்லாமே இன்னர் லைனர்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணியாச்சு. பிகாஸ் வந்து செம்மையாகவே வெளியே அடிச்சிட்டு இருக்கு. அப்படியே அங்கே பாருங்கள். சூப்பர், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க? எப்படி இருந்துச்சு லடாக் ரைட்லாம்? லடாக் மட்டும் போல ப்ரோ, ஸ்னோ பிளாக் இருந்துச்சு. ஓகே சூப்பர். கங்கரா வந்தாங்க இல்லையா, நீங்க முன்னாடி போயிட்டீங்க, நாங்க அழுத்திட்டு வந்தோம். அப்புறம் அவங்க டாமர்ல நம்ம ஸ்லோவா பின்னாடி வந்துட்டாங்க. ஆமாமா, நான் ஃபியூல் போட்டு வந்துட்டு இருந்தேன் நான். அதான் பின்னாடி தான் வந்துட்டாங்க ஸ்லோவா வாங்க அப்படினு தான். சரி தேங்க்யூ ப்ரோ. நாங்க தான் ப்ரோ தேங்க்யூ சொல்லல. நானு நாங்க அவங்களே மாதிரி சேஸ் பண்ணி அடிச்சு வந்துட்டோம். இன்னும் 2 பேர் பின்னாடி பொறுமையாக வந்துட்டு இருக்காங்க. நான் சரி இது வேறு 6 மணிக்கு மேலே விட மாட்டாங்கன்னு தான் நான் விரட்டிட்டு போயிட்டுருக்கேன் நான். சரி அதான் உங்களை பார்க்கவே நீங்கள் போயிட்டீங்களே நினைச்சிட்டேன். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? கோரளி பார்த்தேன் நீங்கள். சரி தேங்க்யூ ப்ரோ. பார்த்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மேட்டுப்பாளையம் ரீச் ஆயாச்சு. நம்ம டாமினரில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வெறும் பவர் பெட்ரோல் தான் போடுவாராம். ஸோ பவர் பெட்ரோல் தேடி கொண்டு இருக்கிறார். இருட்டில் ஒன்றுமே தெரியல. ஆப்போசிட்டில் வர வண்டி இப்படி ஹை பீமில் எனக்கு பட் குத்து மதிப்பாக ஏதோ அடித்து ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ராம் இங்கே சைடில் ஒரு பட்டன் இருக்கு பாரு, அது நமக்கு கிட்டவா. குன்னூர் 26 கிலோமீட்டர்ஸு, அப்புறம் அங்கேருந்து ஒரு 24 கிலோமீட்டர்ஸ் டு 25 கிலோமீட்டர்ஸ் வந்து என்னமோ ஊட்டி. நான் கூட இருட்டுறதுக்கு முன்னாடி உள்ளே என்ட்ராயிடணும்னு நினச்சேன். பட் ஆனால் வந்து நோ வரிஸ், கீழே இறங்கும்போது உங்களுக்கு காட்டுறேன். இங்கெல்லாம் வந்து மோசமான ஒரு டிரைவிங். கார்னரில் யூ ஷுட் நாட் ஓவர்டேக். என்ன பண்ணுறது, இன்டர்காம் கூட இல்லை சொல்கிறதுக்கு. ஸோ இங்கே இப்போ கடையில் நிப்பாட்டணும். இன்னும் வந்து 25 கிலோமீட்டர் இருக்குது. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. மறுபடியும் எல்லாமே ரெயின் கியர்ஸ் போட்ட ஆரம்பிச்சிட்டோம். ஓ ரெடியா? நடு ரோட்டில் நீ போயிட்டு சண்டை போட்டுருக்கான ஆம்புலன்ஸ் நின்றுட்டு இருக்கும் பைத்தியக்காரன். வந்துட்டோம் காய்ஸ், ஊட்டி வந்துட்டோம். ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு. அடித்து பிடிச்சி 2 பேரும் முன்னாடி போயிட்டாங்க, மற்றவங்களாம் பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. மேப் வந்து ராமுடைய இதில் வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து இப்போ அப்படியே நானே போயிட்டுருக்கேன். கையில் வந்து பார்த்தீங்கன்னா க்ளவுஸ் இல்லை எனக்கு இப்போது. ஏன்னா வந்து ராமு கையில் க்ளவுஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அவனுக்கு கொடுத்துட்டேன். ஏன்னா அவனுக்கு பழக்கம் இல்லை இந்த மாதிரி இடத்துல ஓட்டி. ஸோ நம்மளுக்கு நான் வந்து கொஞ்சமாச்சும் தாங்க முடியும், பழக்க போடலன்னா வந்து ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு அவனுக்கு கொடுத்துட்டாங்க க்ளவுஸை. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரீச் ஆயாச்சு ஊட்டி. ஐயோ கடவுளே. ஸோ அப்பா எப்படி இருந்தது ரைடு? அப்படியே ஒருத்தரா உங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்க ப்ரோ. சூப்பரா இருந்தது. ஸ்டார்டிங் உங்க எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? நீங்க அதுல மைக் இருக்குது, நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஆக்சுவலாக ரைடு சூப்பராக இருந்தது. ஏன்னா நம்ம வந்து ரைடு போகும்போது ரெயின் வரும், ஆனால் ரெயினில் ஃபுல்லாகவே ரைடு உண்டு. இந்த வாட்டி தான் ஃபஸ்ட்டு. ஆனால் காலைல ஃபோன் பண்ணி ஒரு டவுட்ஃபுல்லாக தான் கேட்டேன், என்ன மழை பெய்யுது ப்ரோ, என்ன ப்ரோண்ணா வாங்க ப்ரோ ஜாலியாக மழையில போவோம் அப்படின்னாரு. அது எதுவும் சும்மா சொல்கிறாருன்னு கடைசியில் பார்த்தா ஃபுல் டே மழை. ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸு, சேலஞ்சிங்காக இருந்தது, ஆனால் ஃபன்னாக இருந்தது. நிறைய ஒரு ட்ரைனிங் மாதிரி இருந்தது எனக்கு ஆக்சுவலாக. நாளைக்கு நம்மளுக்கு லடாக் போகிறோம், எங்கேயாவது போனால் கூட இந்த இதெல்லாம் வந்து லடாக்லலாம் இதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. ரொம்ப எங்க சேட்டை வண்டி ஓட்டும் போது ஃபுல்லாக சேட்டை. சொல்லுங்க வண்டி போட்டு என்ன சொல்ல, ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போதும் மழை, எண்டிங் கரெக்டாக முடிக்கும் போதும் மழை, நம்ம இருக்கிறதும் மழை. அதுவும் நம்ம கரெக்டாக ரூம்குள்ளே என்ட்ரி ஆகும் போதும் மழை ஸ்டாப் ஆயிடுச்சு வெளில. ஆமாம் ஆமாம், அதுதான் நேரம் இருக்கு. அதான் அது எழுத்துன்னு சொல்லுவாங்கல்ல அதெல்லாம். ப்ரோ பேஷன் ப்ரோல பேஷன் ப்ரோன்னு வச்சிட்டாங்க. இப்போ பேர் பேஷன் ப்ரோன்னு வச்சிட்டாங்க. பேஷன் ப்ரோ சொல்லுங்க ப்ரோ. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தான் ப்ரோ எல்லாருக்கும் ரொம்ப முக்கியம். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் என்ன சொல்றது, நான் ஓட்டினேன் பின்னாடி ஓட்டின ஒரு தூங்கிட்டேன்றாரு. என்னால முன்னாடி போக முடியல, நான் என்ன பண்றது. ஆக்சிலேட்டர் வயரா இருந்தது மட்டும்தான். அதுதான் கொஞ்சம் எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. சர்வீஸ் பண்ணேன், ஆனா போய் சர்வீஸ் பண்ணவன போய் தான் கவனிச்சுன்னு பேமெண்ட் வாங்கிட்டாரு. டயரை கூட மாற்றலை நான்லாம், அப்படியே வந்து எப்படியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். ராம் வந்து சூப்பராக லீட் பண்ணான். இவங்ககிட்ட வந்து நல்லா வண்டி கொடுக்கறதுக்கே யோசிப்பேன், வண்டி கொடுக்கவே மாட்டேன் இவங்ககிட்ட, ஏன்னா எங்கன்னா போய் ஊந்துருவான்னு சொல்லிட்டு. பட்னா வந்து நீங்கள் சூப்பராக லீட் பண்ணா மச்சான்.
ஸோ வேறு லெவல். அண்ட் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா போய் சாப்பாடுலாம் வாங்கிட்டு வந்தேன், பிரியாணி வாங்கிட்டு வந்தேன். இங்கே ஹைதராபாடி பிரியாணி ஒன்று இருக்குது. ஸோ அங்கே தான் போய்ட்டு வாங்கிட்டு வந்தேன். ஸோ சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா படுத்து தூங்க போகிறோம். ஏன் லென்ஸ் ஒரே ஓவர் எக்ஸ்போஸ் ஆகுது? விடுகதையா எப்படி இருந்தது ப்ரோ ரைடு? வீடியோ என் பண்ணிட்டு இருக்கேன். நான் என்னடா ஒரு ஆள் குறையுதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ரைடு நடந்தது ப்ரோ. இல்ல நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், வேலை பார்க்க விடுகிறேன். ஆனா இன்னைக்கு ரைட்ல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஆர்வ கோளாறு பட்டோன்னு சொல்லிட்டு 2 பேரை கொடுப்பேன். ஆர்வ கோளாறு நம்பர் 1, ஆர்வ கோளாறு நம்பர் 2. இவரு 2 பேரும் மாத்தி மாத்தி அப்படியே நான் முன்னாடி போறேன், நீ இல்ல அது கூட இல்ல, இவன் சம்பந்தமே இல்லாம புஷ்ன்னு போயிட்டு நான் பேசுறேன். இவன் ஆளாவெல்லாம் முன்னாடி போறவன் ஹெட்லைட்லயே குறியா இருக்கான். போய் ஹெட்லைட்ல போய் முன்னாடி பிரேக் அடிச்சா நான் என்ன பண்ண முடியும்? நீங்க அதுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டெய்ன் பண்ணி இல்லாட்டி நான் ஓடணும்பா. அது ஓடணும். இல்லாட்டி அவர் ஓவர்டேக் பண்ணி போயிடுவேன். ஓவர்டேக் பண்ணிட்டு போய் நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். நான் கரெக்டா வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். யாருமே என்ன கண்டுக்க மாட்டீங்க. இல்ல நாங்க வந்து எல்லாருமே குரூப்பா ஒரு இடத்துல நிப்போம். இவர் மட்டும் துறை மட்டும் எங்கேயோ முன்னாடி போய் நின்றுட்டு இருப்பாரு. நாங்க எல்லாரும் போயிட்டு நிக்கணும் அங்க போயிட்டு. ஸோ ஓகே கைஸ், ஆஸ் யூஷுவல் ஜஸ்ட் ஈட் ஸ்லீப் ரைட் அண்ட் ரிப்பீட் தட் அகைன். அண்ட் செம்ம ஹாப்பி நம்ம வந்து சிவி ஃபேமிலி கூட ஒரு 3 பேரை சூஸ் பண்ணி வந்திருக்கோன்றது. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஊட்டி எல்லாத்தையும் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அதெல்லாமே அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஸோ யா, உங்களுக்கு எப்படி உங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன் லெவல் என்னவா இருந்தது? என் கூட வெயிட் பண்ணலாம் அப்படின்னு எக்ஸ்பெக்டேஷனே இல்லை. கால் பண்ணுறேன் ஒரு ஆள் மட்டும் இல்லை, இவர் மட்டும் ப்ரோ நைட்டு கால் பண்ணுறேன் 10 மணிக்கு, இப்போவே வரட்டான்னு கேட்குறாரு. இவங்கெல்லாம் எப்போ ப்ரோ சொல்லுங்க ப்ரோ. சரி ப்ரோ வந்துடுறேன் ப்ரோ. காலைல ஷார்ப்பாக 5:30 மணிக்கு இருக்கணும். ஓகே ப்ரோ. மனுஷன் ஒரு கண்ணு கலங்கிட்டாப்புல. சொல்ல போனா எங்க வீட்டில் நான் திட்டுவாங்க, எனக்கு தான் தெரியும். கழுவி விட்டான். போன மாசம் ஃபர்ஸ்ட் வீக்னா நீ போன, திருப்பி இந்த மாசம் எதுக்கு போற, எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு கேட்குறாங்க. சீரியஸாகவே நான் கூட வந்து இன்னமும் ஏதோ நினச்சேன். பட் ஆனால் வந்து பர்ஃபெக்டான ஒரு ரைடு இன்னைக்கு என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எந்த விதமான சொதப்பலும் இல்லை, நல்லபடியாக வந்து சேர்ந்துச்சு. அதுதான் நம்மளுக்கு முக்கியம். இதில் வந்து இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், என்னுடைய ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக போயிடுச்சு, ஓப்போ. ஸோ அதனால் வந்து இப்போ நிராயுத பாணியாக இருக்கேன் நான். கையில் ஃபோன் இல்லை, ஒன்றும் இல்லை. சிம் கார்டெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கட்டி வச்சுருக்கேன் பாருங்கள், இங்கே கட்டி வச்சுருக்கேன் சிம் கார்டு எல்லாத்தையும். ஸோ வந்து இந்த வீட்டுடைய ஓனர்கிட்ட வந்து ஃபோனை வந்து அரிசியில் போட சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ ஒர்க் அவுட் ஆச்சுன்னா ஓகே, இல்லைனா வந்து என்ன பண்ண போகிறோம் புரியல. உங்களை ஒரு குருவா வச்சு நான் இது கூட கட்டுக்க மாட்டேன். சொல்ற பேச்சே கேட்க மாட்டேங்கிற குரு. காலையில இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி ஓடுறா, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி ஓடுறானா. இல்ல லாஸ்ட்ல எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருந்தது